கேம் எப்போதும் நான் ஃபஸ்ட்டு வடபழனியில் ஒரு சின்ன ஸ்டுடியோ மீன்ஸ் அது சின்ன வீடு, ஒரு ஃப்ளாட்ஸு 650 ஸ்கொயர் ஃபீட்டில் டபுள் பெட்ரூம். அதுவே குட்டி குட்டியாக இருக்கும். அந்த குட்டி ஒரு ரூம்குள்ளே அதை ஸ்ப்ளிட் பண்ணி அதை ஒரு ஸ்டுடியோவாக பண்ணி அங்கே தான் பொன்மாலை பொழுது அண்ட் எங்கேயும் இப்போது நான் பண்ணேன். அதுக்கப்புறம் நெடுஞ்சாலை பண்ணும்போது தான் நான் இங்கே வந்தேன். நெடுஞ்சாலை பாதியில் தான் இங்கே வந்தேன் நான். ஆக்சுவலி லவ்வுல விழுந்துட்டேன் நான், அவள நினைச்சிட்டேன். வெண்ணையில செஞ்ச சில பெண்ணையில பார்த்தேன். அன்னையில இருந்தனா என்னென்னமோ ஆனேனே ஏதோ